हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। बकवा नाम तो तेरी नहीं है। कारण है
கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா ரொம்ப நன்றி தீக்ஷா வந்திருக்கீங்களா தீக்ஷா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க தீக்ஷா கிருஷ்ணா பிரபு நரசிம்மார்த்தி பாடுங்க சரிங்க பிரபு நமஸ்தே நரசிம்ஹாயா பிரஹ்லாதலாததாயினே ஹிரண்யகாஷி பூர்வஷஹ சீலடங்கானகாலாயே இதோ நஷிமா பரதோ நஷிமா யத்தோ யத்தோ யாமிததோ நஷிமா பஹே நஷிமா துதயே நஷிமா நரசிம்மமதிம் சரணம் பிரபதே தவ கர கமலவரே நாகாம் அற்புத சிங்கா தலிதாஹிரண்யகசிபு தனுபிருங்கா கேசவதுதா நரஹரி ரூபம் ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜயோ கேசவதுதா நரஹரி ரூபா ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா நன்றி பிரவீனா பிரவீனா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பிரவீனா ஹரே கிருஷ்ணா பிரபு இன்னைக்கு ஜெபம் பண்றீங்களா பண்றேன் பிரபு நல்ல சத்தமா ஜெபம் பண்ணணும் சரியா சரி பிரபு ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்த பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த கொஞ்சம் லெஃப்ட்ல இங்க தள்ளி வாங்க ஒரே பிரகாசமா இருக்கு உங்க முகமே தெரியல ஓகே ஜெபம் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணுங்க ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே
हरे राम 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 हरे रे हरे कृष्ण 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 हरे रे हरे राम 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 हरे रे हरे कृष्ण कृष्ण हरे रे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे रे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण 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 राम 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 हरे हरे कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण प्रभु
हरे कृष्णा नाम मोहन पाकल मंगाचरण पड़ी आंदोर गुरुनाथ गुरुनाथ आचार्य नमिवान वन समिकल ओम ज्ञान ज्ञानंजन शलाकया चतुर्मितं तस्मै श्री गुरुवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदामय्यं ददाति स्वदान्तिहं वन्देहं श्री गुरुः श्रीयुत परतमलं श्री गुरुं वैष्णवां च श्रीरूपं सागर जातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं भजन सहितं श्री कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पाद सहगण ललिता श्री विशाखान्वितं च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोवेशा गोविका कांत राधा कांता नमोस्तुते सप्तकांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी शवानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वांछा कल्पतरूप्यश्च कृपा सिंधुप्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे नमो विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे वेदव्यास नमो विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यादि सदारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे मुखं करोति वाचालं भंगुं लंघवेकरं यत्कृपात्तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्यमीश्वरम् ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय वंशीगरी हरे कृष्णा प्रभु आई स्ट्रॉम रीड பண்ணலாமா हां ओके प्रभु ओके श्रीमद् भगवत गीता अध्याय 9 மிக ரகசியமான அறிவு பதம் 29 சமோகம் சர்வபூதேஷு समोहं सर्वभूतेषु समोहं सर्वभूतेषु समोहं सर्वभूतेषु समेवेश्योऽस्ति न प्रियः वेश्यो अस्ति न प्रियः समेवेश्योऽस्ति समेवेश्योऽस्ति न प्रियः அப்படிப்படிக்கணும் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு சில பேர் படிக்கல என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ஓகே இங்க அம்மா போட்டுக்காங்க அதனால நம்ம ஆ போட்டுதான் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமோ அகம் சர்வ பூதேஷு அப்படின்னு வாசிப்பாங்க. தப்பு கிடையாதுன்னா அது அர்த்தம் சரிதான், ஆனா நம்ம தனித்தனியா வாசிக்கும் பொழுது அப்படிதான் வாசிக்கணும், சமோ சம அகம் சம அகம் அப்படின்னு வாசிக்கணும். ஆனா ஸ்லோகமா நம்ம வாசிக்கும் பொழுது அந்த ஆவை மறைச்சு வாசிப்பது என்பது கொஞ்சம் உயர்ந்த நிலை, சரியா? அதனால அது மாதிரி அதை கத்துக்கணும் குழந்தைங்க எல்லாரும். ஏன்னா இதை நம்ம இப்ப விட்டுட்டோம் அப்படின்னாக்கா குழந்தைகள் வந்து இந்த ஒரு வேரியேஷன் இதுல வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறது தெரியாம போயிடும். எப்பவுமே அந்த ஆணாவை அந்த ஆ போட்டே வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, அதனால கொஞ்சம் குழந்தைகள் இதை வந்து நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு இதை கொஞ்சம் மாத்துறதுக்கு நீங்க பாத்துக்கணும். ஓகே, சமோகம் சர்வ பூதேஷு சமோகம் சர்வ பூதேஷு விதி வந்து இந்த ஸ்லோகத்துக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு சமஸ்கிருத ஸ்லோகமா இருந்தாலும் சரி, அது பாகவதமா இருந்தாலும் சரி, அல்லது புராணங்களா இருந்தாலும் சரி, அல்லது வேதங்களா இருந்தாலும் சரி, பகவத்கீதையில மற்ற எந்த ஸ்லோகங்களா இருந்தாலும் சரி, இந்த இந்த விதியை நம்ம எப்போதுமே கடைபிடிக்கணும், சரியா? இந்த ஆ வந்து பிராக்கெட்ல போட்டிருக்காங்க அப்படின்னாக்க அதுக்கு நல்லா படிக்கணும். பிராக்கெட்ல போட்டிருந்தாங்கன்னா மட்டும்தான் அதை நம்ம வந்து முதல் வார்த்தையோட சேர்த்து நம்ம அதை நம்ம வாசிக்கணும். மற்றபடி பிராக்கெட்ல போடல அப்படின்னாக்கா அது வந்து எப்போதும் போலயேதான் வாசிக்கணும், சரியா? அதுக்காக தான் இங்க வந்து பிராக்கெட்ல போட்டிருக்காங்க, சரியா? வேற இல்ல அப்படின்னாக்கா அந்த பிராக்கெட் போட வேண்டிய அவசியம் இல்லையே ஸ்லோகத்துல. ஏ பஜந்தி துமாம் பக்த்யாம் ஏ பஜந்தி துமாம் பக்த்யாம் ஏ பஜந்தி துமாம் பக்த்யாம் ஏ பஜந்தி துமாம் பக்த்யாம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் சமோஹம் சர்வ பூதேஷு சமோஹம் சர்வ பூதேஷு மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ மே பஜந்தி துமாம் பக்த்யா மே பஜந்தி துமாம் பக்த்யா மே பஜந்தி துமாம் பக்த்யா மே பஜந்தி துமாம் பக்த்யாம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் சமோஹம் சர்வ பூதேஷு சமோஹம் சர்வ பூதேஷு மமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ நமோ த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹம் ஏ பஜந்தி துமாம் பக்த்யா ஏ பஜந்தி துமாம் பக்த்யா மயி தே தேஷு ஷாப்யஹம் மயி தே தேஷு ஷாப்யஹம் ரெண்டாவது லைன்ல அஸ்தி ந ப்ரிய அது பக்கத்துல விசர்க்கம் வந்திருக்கு, அந்த ரெண்டு புள்ளி வச்சிருக்காங்களா அதுக்கு பேர் விசர்க்கம்னு பேரு. அந்த விசர்க்கம் வந்தது அப்படின்னாக்கா அந்த கடைசி எழுத்து என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுல குரில் நெடில் அப்படின்னு நம்ம பிரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி குரில் இருந்தது அப்படின்னா காவரிசையில அந்த குரில் எழுத போடணும். இப்ப வந்து பிரிய அந்த லாஸ்ட் எழுத்து என்ன, இ பிளஸ் அ அப்படின்னு பிரிக்கிறாங்க. அப்ப ஆ வந்தது அப்படின்னாக்கா கா அப்படின்னு ஆவண்ணா ஆ வந்ததுன்னா கா, ஈனா வந்துச்சுன்னா கி, ஈயனா வந்துச்சுன்னா கி, ஊனா வந்துச்சுன்னா பூ அப்படின்னு அந்த காவரிசையில உள்ள காவர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காவர்க்கத்தை வந்து அந்த விசர்க்கமா அங்க பயன்படுத்தணும். அதனாலதான் இங்க நம்ம என்ன சொல்றோம், நமே வேஷ்யோஸ்தி ந பிரிய அப்படின்னு சொல்றோம், சரியா? ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை வாசிக்கலாம். சமோகம் சர்வ பூதேஷு சமோகம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ ஏ பஜந்தி துமாம் பக்த்யா ஏ பஜந்தி துமாம் பக்த்யா மயி தே தேஷு ஷாப்யஹம்
மயி தேஷு சாப்யஹம் ஷமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹம் ஏ வதந்தி து மாம் பக்த்யாம் மயி தேஷு சாப்யஹம் ரொம்ப அழகா வாசிச்சீங்க. இன்னும் ஒரு தடவை வாசிங்க. ஷமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹம் ஏ வதந்தி து மாம் பக்த்யாம் மயி தேஷு சாப்யஹம். வெரி குட். ஹரி ரொம்ப அருமையா பாடிட்டார். ஓகே, இது ஒரு மொழிபெயர்ப்பு பார்க்கலாம். மொழிபெயர்ப்பு வழங்கியவர் தேவத்ரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவள். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு கொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன். Hands are down. Okay. Level 1 student. Yaar read panna mudiyum? Hand raise please. Level 1. Level 1. Okay. Uddhav. ஹரே கிருஷ்ணா பிரபு. சமூகம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேஷு சாப்யஹம். ஹரே கிருஷ்ணா. வெரி குட் உத்தவ், வெரி வெரி குட். அருமை அருமை மிக அருமை. ஓகே, ஆதர். சமோஹம் சர்வபூதேஷு நமேத்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ ஏ வஜந்தி து மாம் பக்த்யா மயி தேஷு சாப்யஹம். ஓகே, இப்போ லெவல் 1ல வேற யாரு இருக்கீங்களா? ஓகே, ஐஸ்வர்யா வருவாங்களே. இன்னைக்கு ஐஸ்வர்யா வரலையா? ஓகே, ரூபேஸ்வர் ரீட் பண்ணுங்க பார்க்கலாம். ரூபேஸ்வர் லெவல் 1 ஸ்டூடெண்ட். ரூபேஸ்வர் சமோஹம் சர்வ பூதேஷ்வர் நமே நமே தேவே வெரி குட் ரூபேஸ்வர். ஓகே, லெவல் 2 ஸ்டூடெண்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. லெவல் 2, லெவல் 2, லெவல் 2. அபிஜித் பிரபு லெவல் 2 ரீட் பண்ணுங்க. சமோஹம் சர்வ பூதேஷு நமே தேவ்யோஸ்தி ந ப்ரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேஷு சாப்யஹம். ஓகே, நிரஞ்சன். சமோஹம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோ அஸ்தி ந ப்ரிய ஏ பஜந்தி து மாம் பக்தய மயி தேஷு சாப்யஹம். ஓகே, ஆன்சர் ஒன் ப்ளீஸ். லெவல் 3.
நீங்க எல்லாம் ஹேண்ட்ஸ் அட்டன் படிக்கங்க லெவல் 3 ஸ்டூடண்ட் லெவல் 3 லெவல் 3 லெவல் 3 ல யாருமே ரீட் பண்ணலையா ஓகே காயத்ரி லட்சுமி ஸ்ரீமன் நாராயணன் ஹரே கிருஷ்ணா சமோஹம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ யே பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேதேஷு ஷாப்யஹம் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா சமோஹம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ யே பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேதேஷு ஷாப்யகம் வெரி குட் நல்ல உச்சரிப்பு ஹரே கிருஷ்ணா பிரபு தன்யாஸ்ரீ தன்யாஸ்ரீ ஹரே கிருஷ்ணா பிரபு சமோஹம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ஹரே கிருஷ்ணா பிரபு சமோகம் சர்வ பூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ யே பஜந்தி து மாம் பக்த்யா மறைச்சு வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கணும் அப்படி இல்ல அப்படின்னாக்கா அதை நம்ம விட்டுருவோம் அது வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்காது சரியா அதனால இந்த விதியை வந்து எல்லா ஸ்லோகங்களுக்குமே குழந்தைங்க பயன்படுத்திக்கணும் ஓகே எல்லாரும் ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க இப்ப நம்ம பகவத்கீதை கதைகள் போயிடலாம் ஹரே கிருஷ்ணா பகவத்கீதை ஸ்லோகம் பார்த்துக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கதையை பார்க்கலாம் இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொன்னாரு நான் யாரிடமும் பொறாமையற்றவன் எல்லாரையுமே வந்து நான் வந்து சமமாக நடத்தக்கூடியவன் அப்படின்னு சொல்றேன் நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை நான் அனைவருக்கும் சமமானவன் ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன் அவன் என்னில் இருக்கிறான் நானும் அவனுக்கு நண்பனாகிறேன் ஓகே இப்ப நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு மூணு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறேன் மூணு குழந்தையுமே அப்பா அம்மா வந்து ரொம்ப சமமா பார்ப்பாங்க இல்லையா அதுல வந்து யாருமே ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டாங்க எது வாங்கி கொடுத்தாலும் எல்லாமே சமமாக தான் வாங்கி கொடுப்பாங்க ஆனாலுமே ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா அம்மா அப்பா என்ன சொன்னாலும் உடனே செய்யறான் அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குறான் ரொம்ப நல்ல பையனா நடந்துக்கிறான்னு வச்சுக்கிறேன் அம்மா அப்பாவுக்கு எந்த விதமான கோபத்தை ஏற்படுத்துறது இல்லை
அம்மா அப்பாவுக்கு வந்து அம்மா அப்பாட்ட அம்மா ரொம்ப பிரியமானவன் நடந்துக்கிறோம், மத்த குழந்தைங்களை விட பிரியமானவன் நடந்துகிட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு புள்ள மேல அம்மா அப்பாவுக்கு கூடுதலா ஒரு அன்பு இருக்கும். இது இயற்கை இல்லையா? மற்ற பிறந்த மூணு குழந்தைங்களுமே தன்னோட குழந்தைங்க தான், அதை வந்து அதுல மாற்றம் கிடையாது. என் அந்த மூணு குழந்தைகளுக்குமே ஒரே மாதிரிதான் அம்மா என்ன பண்ணுவாங்க, சாதம் பண்ணுவாங்க. என்ன சாதம் செஞ்சாங்களோ மூணு குழந்தைகளும் அதே சாதம் தான், என்ன சாம்பார் வச்சாங்களோ மூணு குழந்தைகளும் அதே சாம்பார் தான் இல்லையா, என்ன கூட்டு பதார்த்தம் என்னென்ன வச்சாங்களோ எல்லாத்துக்கும் அதே தான். ஆனாலும் ஒரு குழந்தை அம்மா அப்பா மேல ரொம்ப பிரியத்தோட அவங்க அவங்களோட அவங்கள திருப்திப்படுத்துற வகையில அவங்கள சந்தோஷப்படுத்துற வகையில ரொம்ப அன்போட நடந்துக்கிறது அப்படின்னாக்கா அந்த குழந்தை மேல கூடுதல் அன்பு அப்படிங்கிறது இயற்கையா வரும். அந்த மாதிரிதான் பகவான் என்ன பண்றார் அப்படின்னா இந்த லோகத்துல பக்தர், அதாவது இந்த லோகத்துல ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. யாரு யார் சொல்லுவா? இந்த ஸ்லோகம் வந்து 15வது அத்தியாயத்துல வந்திருக்கு. ஸ்ரீமன்னாராயணன் சொல்ற பேரா இருக்காரு, சாய்வதே காயத்ரி லட்சுமி பிரயாஸ்ரீக்கு இந்த ஸ்லோகம் தெரியுமா? ஏதோ உத்தவ் சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு துவாமிமௌ புருஷௌ லோகே சரஷாக்ஷர ஏவச சர சர்வாணி பூதானி கூடஸ்தோக்ஷர உச்யதே. ஹரே வெரி குட். எங்க காமேஸ்வரங்க பார்க்கலாம், காமேஸ் அந்த தனுஷ்டிச்சங்க பார்க்கலாம். வாயுமா புருஷௌ லோகே சரஷாக்ஷர ஏவச சர சர்வாணி பூதானி கூடஸ்தோ அக்ஷர உச்சதே. பிரயஸ்ரீ நீங்க கை தூக்கி இருக்கீங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம். வாணி மௌ புருஷௌ லோகே சரஷாக்ஷர ஏவச சர சர்வாணி பூதானி கூடஸ்தோக்ஷர உச்சதே. அப்ப ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. சுவாமிமோ புருஷா லோகே, இந்த லோகத்துல இரண்டு வகையான புருஷர்கள் இருக்காங்க. ஒன்னு ஒருத்தவங்க யாரு அப்படின்னா தேவர்கள், இன்னொருத்தவங்க அசுரர். தேவர்கள்னா யாருன்னா பக்தர்கள் தான் தேவர்கள் இல்லையா? யாரு? பகவானோட பக்தர்கள் தான் தேவர்கள். பகவானோட பக்தர் அல்லாதவர்கள் அவங்கதான் அசுரர்கள் சரியா? அப்ப தேவர்கள்னா என்ன அசுரர்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டா தேவர்கள் பகவானோட பக்தர்கள், அவங்க என்ன காரியம் செஞ்சாலும் பகவானோட திருப்திக்காக செய்வாங்க. அசுரர்கள் அப்படி கிடையாது, என்ன செய்வாங்கன்னா தன்னோட திருப்திக்காக மட்டுமே காரியங்கள் செய்யறவங்க அசுரர். இப்ப சுவாமியும் புருஷாலும் இரண்டு வகையான மனிதர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆனாலுமே பகவான் இந்த லோகத்துல மழையை கொடுக்கிறாரு இல்லையா? மழை பெய்யுது. மழை பெஞ்சா இப்ப ஒரு தெரு இருக்கு, ஒரு ஊர் இருக்கு, ஒரு ஊர்ல ஒரு தெரு இருக்கு, அந்த தெருவுல எல்லாருமே பக்தர்களா இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு நாலஞ்சு வீட்டுல உள்ள மக்கள் வந்து பக்தி பண்ணலாம், ஒரு அஞ்சு வீட்டுல உள்ளவங்க பக்தி பண்ணாம இருக்கலாம். ஆனா மழை பெய்யுது பாருங்க, அவங்க வந்து அந்த பக்தர்கள் வீட்டு மேல மட்டும்தான் மழை பெய்யுதா? இல்லையே, எல்லாருக்கும் மழை பெய்யுது. பகவான் சமூகம் சர்வபூதேஷு எல்லாருக்குமே மழையை கொடுக்குற, அது மாதிரி வெயில் அடிக்குது. சூரிய தேவர் வந்து காலையில வந்த உடனே வெளிச்சம் வந்துருது. அப்ப அந்த வெளிச்சம் வந்து பக்தர்கள் வீட்டுக்கு மட்டும்தான் அந்த வெளிச்சம் வருதா? பக்தர்கள் மட்டும்தான் பொழுது விடியுதா? இல்ல, பக்தி பண்ணாதவங்க கூட அவங்களுக்கு வந்து பொழுது விடியுது, வெளிச்சம் வருது, அவங்க அன்றாட காரியங்களை செய்யறாங்க. காத்தடிக்கிறது இல்லையா? காத்தடிக்கிறது பக்தர்களுக்கு மட்டும்தான் காத்தடிக்குதா? இல்ல, பகவான் வந்து காற்றை வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. அதான் இங்க சொல்றாரு சமூகம் சர்வ பூதேஷு. ஆனா அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இருந்தாலும் என்னட்ட வந்து என்ன நண்பனாக கருதுகிறவங்கள்ட்ட வந்து நான் நண்பனாக கருதுகிறேன். ஏ எதாமா பிரபத்தி இருந்தே, நம்ம எப்படி எப்படிதான் நம்ம சரணடைஞ்சு பகவான பகவான் கிட்ட அன்பு பரிமாற்றம் பண்றோமோ
அதே மாதிரி அன்பு பரிமாற்றத்தை பகவான் வந்து நம்ம திரும்ப நம்மகிட்ட வந்து நடத்தி காட்டுவாங்க. பகவான் நம்ம எப்படி நம்ம அன்பு பரிமாற்றம் பண்றோமோ அதே மாதிரி அன்பை வந்து பகவான் வந்து திரும்பி தருவார். நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டு கையில வந்து பழம் கொடுத்தாங்க. கிருஷ்ணா வந்து ரெண்டே ரெண்டு நெல்லுதான் கொடுத்தாரு. ஆனா என்னாச்சு, அந்த அம்மா அந்த பழம்ல எதுக்கு விக்குது, கொஞ்சம் பணம் கிடைச்சது அப்படின்னாக்கா ஒரு கொஞ்சம் பொருள் கிடைச்சதுன்னா ஒரு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தான். ஆனா பகவான் என்ன பண்ணாரு, அந்த அம்மா பாசத்தோட கொடுத்த கொஞ்சோண்டு கனிகளுக்காக பழங்களுக்காக கூட நிறைய ஆபரணங்கள். அதுதான் பகவான் வந்து சுகுருத்து அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஏன்னா நம்மளோட உண்மையான நலன் விருத்தி. ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னாரு, சமூக சர்வபூதி, நம்ம வந்து நான் வந்து எல்லாரும் சமமானு நடந்துட்டேன், இருந்த போதிலும் என்னோட நண்பனாக என்னோட பக்தனாக இருந்து என்னிடம் அன்பு பரிமாற்றம் பண்றவங்களுக்கு நான் வந்து விசேஷ ரூபத்துல செயல்படுறேன் அப்படின்னு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம பக்தர்களா இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்காக பகவான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்காருப்பா. அவர் வந்து அதனால அவர் பகவான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர். அவர் வந்து சில செயல்களை வந்து அவர் லெவலுக்கு செய்ய முடியாது, ஆனாலும் பக்தனுக்காக அந்த காரியத்தை செய்யறதுக்கு பகவான் தயாரா இருக்காரு. அதுல வந்து அவர் சந்தோஷமே படுறது இல்ல, அவர் வந்து அத வந்து ரொம்ப கேவலமா நினைக்கிறது இல்ல, என் பக்தனுக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்யறாருப்பா. எப்படி செய்யறாரு பார்க்கலாமா, தனியா பார்க்கலாமா. ஒரு மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்கள் காட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு திரும்ப அவங்களோட ராஜ்யத்தை கேக்குறாங்க. அப்ப துரியோதன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். கடைசியில வேற வழியே இல்லாம யுத்தம் தயாராயிருச்சு. அப்ப துரியோதன் என்ன பண்ணான், பெரிய பெரிய ராஜா மகாராஜர்கள் எல்லாம் போய் போய் பேசி அவங்களோட சண்டைக்கு அவங்கள வந்து தன்னோட சேனையில சேர்த்துக்கிட்டான். அப்படியே சேர்த்து சேர்த்து ரொம்ப பெரிய சேனையை சேர்த்துட்டான். அதே மாதிரி பஞ்சபாண்டவர்களும் அவங்களால முடிஞ்ச மட்டும் ஒரு சேனைனா கூட்டம், படை வீரர்களின் கூட்டம், அந்த ஒரு படையை வந்து திரட்டுறாங்க. இதுக்கிடையில கிருஷ்ணர் இருக்கார், பலராமர் இருக்கார். பலராமர் என்ன பண்ணார் அப்படின்னா, போங்கப்பா நான் வரவே இல்லை, நீங்க ரெண்டு அண்ணன் தம்பியுமே இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே, இந்த சண்டை எனக்கு பிடிக்கல, நான் வந்து உங்க ரெண்டு பேர் தரப்புலையுமே நான் வந்து செயல்படல, நான் வந்து நடுநிலையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தன்னோட ஆதரவை கொடுக்காம அவர் வந்து தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டார். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, ஓகே நான் வந்து கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்குமே உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே என்ன பண்ணாரு துரியோதனன், ஓகே நம்ம முதல்ல போய் கிருஷ்ணர்கிட்ட பல உதவிகளை கேட்டு வாங்கிக்கலாம், அப்புறம் வந்து யுதிஷ்டர் பீமன் பஞ்சபாண்டவர் வந்து கேட்டாங்கன்னா ஏதோ கிருஷ்ணர்ல முடிஞ்சதை மட்டும் செய்யட்டும் அப்படின்ற நினைப்புல துரியோதனன் தான் முதல்ல வந்தான். வந்து பார்த்தா கிருஷ்ணர் வந்து தூங்கிட்டு இருக்க, உடனே கிருஷ்ணரோட தலைப்பகுதியில வந்து உட்கார்ந்துட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனன் வந்து பகவானோட காலடியில வந்து உட்காந்துருக்கான். பகவான் விழிச்ச உடனே பாக்குறாரு, அர்ஜுனனை தான் முதல்ல பாக்குறாரு. அர்ஜுனா நீ எப்பப்பா வந்த, வந்து என்னை எழுப்பவே இல்லை, நீ பாட்ட தூங்கி இல்லை, நீங்க வந்து அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க, அதனால உங்களை தொல்லப்படுத்த வேணாம்னு சொல்லி நான் இருந்துட்டேன். என்ன விஷயம், நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கல துரியோதனன் சொல்றான். கிருஷ்ணா முத நான் தான் வந்தேன், நான் ஃபர்ஸ்ட் வந்தவனை விட்டுட்டு நீங்க வந்து இப்பதான் வந்தான், அர்ஜுனன் ரெண்டாவதாதான் வந்தான், அவனை போய் நீங்க வந்து விசாரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பொழுது, ஆனா துரியோதனா நீ வந்திருக்கியா, வாங்க வாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, சரி சரி ரெண்டு பேருக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நாங்க ரெண்டு பேருமே இந்த யுத்தத்துக்கு வந்து எங்க உங்களோட உதவியை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணா சொல்றாரு, இந்த யுத்தத்துல நான் வந்து ரெண்டு பகுதியா செயல்பட்டாங்கன்னா நான் விரும்புறேன். ஒண்ணு என்னோட நாராயண சேனை, நாராயண சேனையை முழுவதும் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். இன்னொன்னு இன்னொரு பக்கம் வந்து நான் மட்டும் என்னைய மட்டும் நீங்க எடுத்துக்கலாம், ஆனா நான் மட்டும் வரேன்னா கூட நான் வந்து யுத்தம் பண்ண மாட்டேன். ஓகே ஜஸ்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வேணும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏதாவது வழிகாட்டல் வேணும்னா அதை வேணா என்னால சொல்ல முடியும், தவிர நான் வந்து யுத்தம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவுமே அர்ஜுனன்ட்ட அந்த வாய்ப்பு கொடுக்குற கிருஷ்ணர், அர்ஜுனா நீ தான் வந்து வயது வச்சிருந்த பையன், அதனால நீயே கேளு அப்படின்னு பொழுது அர்ஜுன எடுத்து எடுத்துக்கலே கேட்டான், கிருஷ்ணா எனக்கு நீங்க வந்தா போதும் அப்படின்னு சொல்லி.
இருந்தேனே ரொம்ப சந்தோஷம் ஆஹா ரொம்ப சௌரியமா போச்சு. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை கேட்டுட்டான் நமக்கு வந்து பெரிய நாராயண சேனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு துரியோதனன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு உங்களுக்கு நல்லதா போச்சுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப துரியோதனன் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட இதுக்கு போயிட்டாரு இங்க அஸ்தினாபுரம் போயிட்டாரு. அஸ்தினாபுரம் போய் அவர் வந்து சரி நம்ம நாராயண சேனையை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து கிருஷ்ணரை மட்டும் அர்ஜுனன் ஏத்துக்கிட்டான் இல்லையா. ஆனா கடைசியில ஜெயிச்சது யாரு? முழு நாராயண சேனை வந்து துரியோதனன் வாங்கிட்டாலும் கிருஷ்ணரை மட்டுமே கைப்பற்றி கொண்ட கிருஷ ணரை மட்டுமே வாங்கிக்கிட்ட அர்ஜுனன் தான் கடைசியில ஜெயிச்சான். ஆனா அர்ஜுனன் எப்படி ஜெயிச்சான் தெரியுமா? அர்ஜுனன் எப்படி ஜெயிச்சா தெரியுமா? அர்ஜுனனை கிருஷ்ணர் எப்படி ஜெயிக்க வச்சா தெரியுமா? அர்ஜுனன் சொன்னாரு கிருஷ்ணா நீங்க எனக்காக தேர் ஓட்டுப்பீங்களா தேர் ஓட்டி ஆகுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கிருஷ்ணா சொன்னாரு சரிப்பா உனக்காக தேர் ஓட்டுறனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு தேர் ஓட்டி ஆனார். இன்னைக்கு நினைச்சு பாருங்க ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கு ஒரு பெரிய பேங்க் இருக்கு அங்க வந்து மேனேஜர் பெரிய ஓனர் இருக்கார் அவர்கிட்ட அவரை போய் எனக்கு வந்து நீங்க ஒரு டிரைவரா இருக்கணும் அப்படி சொன்னா அவங்க சரின்னு சொல்லுவாங்களா? முதல்ல நம்ம சீட்டை கிழிச்சு வேலையை விட்டு வேலையை போப்பா தம்பி போ அப்படின்னு நம்ம அனுப்பிடுவாங்க இல்லையா. ஆனா கிருஷ்ணர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் எல்லா எல்லா லோகங்களுக்கும் அவர் தான் தலைவர் அவர் தான் பரமபுருஷர். ஆனாலும் நம்மளோட பக்தன் கேட்டுட்டான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு ஓகே நான் வந்து உனக்கு வந்து டிரைவர் ஆவறேன் நான் வந்து ஒரு சாரதி ஆவறேன் அப்படின்னு. ஆனா சாரதியா இருக்கிறது ஏதோ சாதாரண காரியம் கிடையாது. இன்னைக்கு நம்மலாம் கார் ஓட்டுறோம் என்ன சொல்றோம் நம்ம வாயிலேயே வந்து டைரக்ஷன் சொல்றோம் பா லெப்ட் பா ஏ ரைட்டு பா ஏ லெப்ட் பா ரைட்டு பா அப்படின்னு சொல்றோம். ஆனா யுத்த காலத்துல உள்ள சாரதிகள்கிட்ட அப்படிலாம் டைரக்ஷன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லி காதுல கேட்கிற அளவுக்கு வந்து சாரதிக்கு வந்து புரியாது. ஏன்னா அவ்வளோ நாய்ஸிங் இருக்கும் அவ்வளோ இறைச்சல் இருக்கும் யுத்தத்துல ஒரு ஒரு பக்கம் இது யானை கத்தும் ஒரு பக்கம் குதிரை கத்தும் சில பக்கம் அந்த தேரோட சத்தம்லாம் கேட்கும் ஒண்ணுமே கேட்காது ரொம்ப ஒண்ணும் கேட்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தேர்ல இருக்காரு இல்லையா ரதி தேர்ல இருந்து யுத்தம் பண்ணக்கூடிய வீரர் அந்த சாரதி தேரை ஓட்டுறாரு இல்லையா அவர் வந்து மிதிப்பாராம். இப்ப வலது பக்கம் போகணும் அப்படின்னா வலது காலால ஒரு உத இடது பக்கம் போகணும்னா இடது காலால ஒரு உத ஒரு மிதி. அப்படித்தான் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு வந்து டைரக்ஷன் சொன்னாராம். எப்படி கிருஷ்ணர் வந்து இப்ப வலது பக்கம் திரும்பணும்னா வலது காலால ஒரு உத கொடுப்பாராம் அர்ஜுனன். அது மாதிரி இடது பக்கம் திரும்பணும்னா இடது காலால ஒரு உத கொடுப்பாராம். ஆனா கிருஷ்ணரு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அர்ஜுனன் தேர ஓட்டினாரு. ஏன் பக்தோஷினே சகாசேதி அவர் வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு பிரியமான நண்பன் மற்றும் பக்தனும் ஆன காரணத்தாரு. அது மாதிரி எப்போதுமே ஒரு நாள்ல யுத்தம் பண்றதுக்கு முன்னாடி தேர்ல எப்படி ஏறணும்னா அந்த சாரதி அந்த தேரை ஓட்டக்கூடிய தேரோட்டி என்ன பண்ணணும்னா போய் அந்த இடத்துல தேருக்கு கீழே ரதத்துக்கு கீழே போய் உட்கார்ந்துருக்கணும் உட்கார்ந்து அந்த காலை மடக்கி உட்கார்ந்துருக்கணும் ஒரு கால மிதிச்சு இன்னொரு கால தேரோட படியில வச்சு அப்படி ஏறுவாங்களாம். கிருஷ்ணா டெய்லி அர்ஜுனன் அப்படிதான் ஏத்தி விட்டார். அது மாதிரி இறங்கும் பொழுதும் அந்த இடத்துல காலை மடிச்சு உட்கார்ந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட கால மிதிச்சுதான் கீழே இறங்கி வந்தார். பாருங்க கிருஷ்ணர் இப்படிலாம் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? ஆனா தன் மேல பிரியமான நண்பனா இருக்கிற காரணத்தால பகவான் இதெல்லாம் செய்யறாரு. அவர் மதிப்பு மரியாதை எல்லாம் பார்க்கல. அவர் வந்து ஏற்ற இறக்கம் எல்லாம் பார்க்கல. அர்ஜுனனும் உதவி கேட்டு வந்தான் துரியோதனும் உதவி கேட்டு வந்தான். ஆனா துரியோதனன் வந்து என்னோட பக்தன் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் வந்து நிராகரிக்கல. பகவான் சமோகம் சர்வ பிரதேஷு சமமா அவங்கவுங்க தேவைகளை சரி பண்ணி கொடுத்தாங்க. ஆனாலும் அர்ஜுன் தன்னோட தூய பக்தன் மட்டும் நண்பனா இருக்கிற காரணத்தால அர்ஜுனனுக்காக எவ்வளோ வந்து அவர் வந்து தன்னோட மதிப்புக்கு நிகரா இல்லாத விஷயங்களையெல்லாம் பல விஷயத்திலையும் செஞ்சு அர்ஜுனனை வெற்றி பெற வச்சார். அதனாலதான் குழந்தைகளே
நம்ம கிருஷ்ணருக்கு மட்டும் பக்தி பண்ண கத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையக்கூடிய விஷயம்னு எதுவுமே இல்லப்பா. இந்த வெற்றி எல்லாம் ஆனா நம்மளை தேடி வந்துடும். அதனாலதான் ஏதோ நம்மளால முடிஞ்ச மட்டும் ரொம்ப சுலபமான முறையில கிருஷ்ணருக்கு ஒரு துளசி இலையை நைவேத்தியம் பண்ணலாம், ஒரு பூவை நைவேத்தியம் பண்ணலாம், ஏதாவது ஒரு வாழைப்பழம், ஏதாவது ஒரு பழத்தை பகவான் நைவேத்தியம் பண்ணலாம், கொஞ்சோடு தண்ணீரை நைவேத்தியம் பண்ணலாம். கூடவே அன்போட ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு பகவானோட நாமங்களை சொன்னாலே பகவான் திருப்தி அடைஞ்சிருவார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நாங்க நீதி கதையில் பேசலாமா? ஓகே, இன்னைக்கு நீதி கதையில வந்து பேராசை பெருநஷ்டம். ஒரு ஏழை விவசாயி ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், நிறைய வாத்துகள் வச்சிருந்தான். அப்ப அவன் தினந்தோறும் பகவானை பிரார்த்தனை பண்ணான். பகவானே பகவானே நான் ரொம்ப ஏழையா இருக்கேன், எனக்கு நிறைய ஏதாவது செல்வங்களை கொடுங்க, நானும் பணக்காரன் ஆகணும், இந்த பக்கத்துல உள்ளவங்களாம் ரொம்ப அழகழகான ட்ரெஸ் போடுறாங்க, நல்ல சாப்பாடு எல்லாம் சாப்பிடுறாங்க, எனக்கு வந்து பெரிய தொழிலாம் இல்லை, இந்த வாத்துகளை தான் நான் மேய்க்கிறேன், எனக்கு வந்து ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பகவானை வேண்டான். அப்ப பகவான் என்ன பண்ண, ரொம்ப கருணையோட ஒரு வாத்து அன்னைக்குன்னு பார்த்தா தங்க முட்டை விட்டுச்சு. அவனோட அவனுக்குன்னா ரொம்ப சந்தோஷம், ஆஹா பகவான் வந்து கண்ணை திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த தங்க முட்டையை கொண்டு போய் கடையில வித்துட்டு நிறைய காசை வாங்கிட்டு வந்து அவன் என்ன பண்ணா, நல்லா சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு குழந்தைங்களுக்குலாம் புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு அந்த மாதிரி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். அப்ப திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, அவங்க மனைவி சொன்னாங்க, என்னங்க நீங்க தினமும் இந்த வாத்து ஒரே ஒரு முட்டையை தான் இடுது, இதனால நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு முட்டை தான் கிடைக்குது, நம்ம இந்த வாத்தை அப்படியே நறுக்கிடுவோம், வெட்டிடுவோம், வெட்டி அந்த வயிற்றுல உள்ள எல்லா முட்டையும் நம்ம எடுத்துருவோம், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா வித்து நம்ம பெரிய வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது கூட நல்ல யோசனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்து மேய்க்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்ணா அந்த வாத்தை நறுக்கு போனான். இப்ப அந்த வாத்து சொல்லிச்சு, அட முட்டாள், நான் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முட்டை தாண்டா கொடுப்பேன், நீ என்னை வந்து வெட்டாத, நான் வந்து தினமும் உனக்கு ஒரு முட்டை குடிச்சாலும் உனக்கு தினம் தினம் ஒரு முட்டை கிடைக்கும், பகவான் வந்து உனக்கு கருணை கொடுத்தாரு அப்படின்னா அதை வந்து நீ திருப்தி அடையும், நீ வந்து ரொம்ப பேராச பிடிக்காத, பகவானை மறக்காத, நீ வந்து நான் சொல்றது கேளுடா அப்படின்னு வாத்து சொல்லுது. அவன் அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் முடியாது, எனக்கு நீ நிறைய முட்டை வேணும், தங்க முட்டை வேணும் அப்படின்ட்டு அந்த வாத்து நறுக்கிறாங்க. நறுக்குனா அந்த வாத்துல அன்னைக்கு மறுநாள் விளை விடுறதுக்காக இருந்தா அந்த ஒரே ஒரு தங்க முட்டை மட்டும்தான் இருக்கு, அவ்வளவுதான். அதோட அப்பதான் அவனுக்கு புரியுது, இந்த வாத்து சொன்னது உண்மை, பகவான் வந்து கொடுத்த கருணையை வந்து நான் வந்து ஒழுங்கா பயன்படுத்தாம விட்டுட்டேன், அவர் வந்து தினமும் ஒரு தங்க முட்டை கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து கருணை காட்டினாரு, ஆனா என் பேராசையால அது போயிருச்சு. அப்ப பகவான் வந்து நம்மளுக்கு கருணையை கொடுத்தாரு அப்படின்னா நம்ம ரொம்ப பேராசையே பிடிக்க கூடாது. சரி ஓகே, பகவானோட கருணை கிடைச்சது இதுவே நம்ம சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைத்ததை வைத்து நம்ம பகவானுக்கு நன்றி சொல்லி மிக எளிமையா வாழ்றதுன்னு பார்க்கணும். ரொம்ப பேராசை பிடிச்சிருந்தா அது வந்து பெரும் நஷ்டமா போயிடும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சின்ன ஒரு கேம், ஹேண்ட் ரைஸ் ஹேண்ட்ஸ் அப். ஓகே, ஹேண்ட் ரைஸ். கேம் தானே, எல்லாருமே விளையாடலாமே, வந்திருக்கிற எல்லா குழந்தைங்களும் விளையாடலாமே, ஒரு சில பேர் தான் கை தூக்குறாங்க, பாதி பேர் நிறைய பேர் கையே தூக்குறது இல்ல, விளையாட்டு தானே, கேம் தானே. ஹேண்ட்ஸ் டவுன். ஹேண்ட் ரைஸ். ஹேண்ட்ஸ் டவுன். ஹேண்ட்ஸ் டவுன். ரெண்டு பேர் நீங்க கையை தூக்கிட்டீங்க. ஓகே, ஹேண்ட்ஸ் டவுன்.
திரும்பவும் ரெண்டு பேர், நாலு பேர், அஞ்சு பேர். ஓகே ஓகே, ஹேண்ட் ரைஸ். ஓகே, ஹேண்ட்ஸ் டவுன். ஓகே, இப்ப நம்ம ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்துடலாம். இப்ப இன்னையோட நம்மளோட நிகழ்ச்சி முடிவடைகிறது. இந்த 15 நாள் பயிற்சி முகாம் வந்து இன்னையோட முடிவடையுது. இப்ப முதல் லெவல், ஃபர்ஸ்ட் லெவல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காம்படிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, 5, 6, 7, 8 இந்த 5, 6, 7, 8 உள்ள குழந்தைகள் முதல் 10 ஸ்லோகங்களை பாடுனா போதும். ஓகேவா? ஆனா எப்படி பாடணும் அப்படின்னாக்கா, நீங்க மனப்பாடம் பண்ணி ஸ்லோகத்தை எல்லாம் மனப்பாடம் பண்ணி பாடணும். ஆனா அதை வந்து நீங்க வீடியோ எடுத்து அனுப்பணும், சரியா? ஆடியோ மட்டும் நீங்க அனுப்புனீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. வீடியோவை நீங்க எடுக்கணும், சரியா? நீங்க 10 ஸ்லோகங்கள், முதல் 10 ஸ்லோகங்களை பாடி நீங்க வீடியோ எடுத்து நம்ம அனுப்பணும், சரியா? 2 நாள் டைம் இருக்கு, நாளைக்கு நாளை கழிச்சு. இந்த 2 நாளைக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். ஓகே, அது மாதிரி லெவல் 2 ஸ்டூடெண்ட் 9, 10, 11 இந்த உள்ள குழந்தைகள் முதல் 10 ஸ்லோகங்களை அதோட மொழிபெயர்ப்போட சேர்ந்து பாடி ஒரு வீடியோ பதிவாக அனுப்பணும். 9, 10, 11 லெவல் 2ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முதல் 10 ஸ்லோகங்களை பாடி ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்கும் மொழிபெயர்ப்பையும் சொல்லி ஒரு வீடியோவா நீங்க அனுப்பணும். லெவல் 3ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் 15 ஸ்லோகங்களையுமே மொழிபெயர்ப்போட பாடி அனுப்பணும். ஒரு ஸ்லோகம் அதோட மொழிபெயர்ப்பு, அது ஒரு ஸ்லோகம் அதோட மொழிபெயர்ப்பு, இதுதான் உங்களுக்கு உள்ள போட்டி, சரியா? தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுல ஏதாவது யாருக்காச்சும் சந்தேகம் இருக்கா? ஓகே, திரும்ப நான் ஒரு இதில் சொல்றேன். 5, 6, 7, 8 உள்ள குழந்தைகள் முதல் 10 ஸ்லோகங்களை பாடினா போதும், மொழிபெயர்ப்பு தேவையில்லை, ஸ்லோகங்களை மட்டும் பாடி அனுப்பணும், ஒரு வீடியோவாக பாடி அனுப்பணும், சரியா? ரெண்டாவது லெவல் 2ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் 9, 10, 11 உள்ள குழந்தைகள் முதல் 10 ஸ்லோகங்களை அதனோட மொழிபெயர்ப்போட பாடி அனுப்பணும், மனப்பாடம் பண்ணி பாடி அனுப்பணும். ஆனா அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து நீங்க அனுப்பணும். உங்களுக்கு வந்து 3 நாள் டைம், நாளை வச்சு அதுக்கு மறுநாள் கூட நீங்க எடுத்துக்கலாம், 3 நாளுக்குள்ள நீங்க அனுப்பணும், சரியா? அது மாதிரி லெவல் 3ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து 4 நாள் டைம் இருக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு, நாளைக்கு மறுநாள், அதுக்கு ஒரு நாள், 4 நாளுக்குள்ள நீங்க வந்து 15 ஸ்லோகங்களையுமே படிச்சு நீங்க பாடி ஒரு வீடியோவா அனுப்பணும். ஆனா நீங்க பயிற்சி பண்ணும்போது நல்லா படிங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம பேசுங்க, பாடுங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த வீடியோ நீங்க பாருங்க, ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மிஸ்டேக் இருந்துச்சுன்னா உடனே நீங்க வந்து அந்த வீடியோவை அழிச்சுட்டு புது ஒரு வீடியோவோட நீங்க எடுத்து அனுப்புங்க. ஏன்னா நீங்க ஒரு தடவை வீடியோ அனுப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான், ரெண்டாவது தடவை வீடியோ அனுப்ப முடியாது. நீங்க முதல் முறையா எந்த வீடியோ அனுப்புனீங்களோ அதுலதான் நம்ம மார்க் போட ஆரம்பிச்சோம், சரியா? அதனால ஓகே, நம்ம இந்த முடிச்சிட்டோம், இன்னைக்கே நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி அவசரப்பட வேண்டும். பொறுமையா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க, சரியா? உட்காந்து படிங்க, சொல்லி பாருங்க, யாரையாச்சும் கூட பக்கத்துல வச்சுக்கோங்க, வச்சுட்டு அவங்களுக்கு ஒப்பிங்க, இது சரியா அப்படின்னு செக் பண்ணிட்டு எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் செக் பண்ணுங்க, எல்லாம் நம்ம கரெக்டா பாடி இருக்கோமா, மொழிபெயர்ப்பா கரெக்டா சொல்லி இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உடனே அனுப்புங்க. இல்ல இல்ல, நான் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்வேன், நான் தான் செகண்ட் சொல்வேன் அப்படிங்கிறது கிடையாது. யாரு அழகா சொல்றீங்க அப்படிங்கறதுலதான் இருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில எத்தனை குழந்தைங்க நீங்க கலந்துக்கிட்டீங்க, ஒவ்வொரு நாள் நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஒவ்வொரு நாள் நீங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எல்லோருக்குமே கலந்து கொண்டதற்கான சான்றிதழ் கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி இந்த காம்படிஷன்ல லெவல் 1ல வந்து யாரெல்லாம் முதல் 3 மதிப்பெண்களை யாரெல்லாம் நீங்க வந்து எடுக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து சிறப்பு சான்றிதழும் இருக்கு, சரியா? அதனால குழந்தைகள் இந்த அடுத்த 2-3 நாள் கொஞ்சம் நல்லா
படிங்க, நல்லா வந்து ஒர்க் பண்ணுங்க, இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் படிச்சு மனப்பாடம் பண்ணி உடனே குழுல நீங்க போறது. சரியா? குழுல போடல, சாரி, குழுல போட வேண்டாம், அடியனுக்கு போடணும். அடியனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உங்களுக்கு மார்க் போட்டு அதுக்கப்புறம் எப்ப நம்ம உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்போம் அப்படிங்கறது வந்து பின்னாடி நம்ம அறிவிப்போம். சரியா? அது மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா ஸ்லோகங்களையுமே நாம இப்ப அனுப்பிடுவோம். சரியா? 15 ஸ்லோகமே நான் வந்து ஸ்லோகம், அது கீழே மொழிபெயர்ப்பு, அழகா வந்து எல்லாமே ஒரே ஃபைல்ல வர்ற மாதிரி நாம கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வோம். சரியா? அதனால உடனே நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்ப வந்து நம்ம வினாடி வினாடி வச்சுக்கலாம். ஓகே, கொஸ்டின் இங்க இருக்கு. கிருஷ்ணா வாசுதேவா. ஓகே, பஞ்ச பாண்டவர்கள் இந்த முதல் கேள்வி வந்து யாருக்கு அப்படின்னா, ABCDE அந்த இடத்துல உள்ள குழந்தைகளுக்கு. இந்த முதல் கேள்வி ABCDE ல உள்ள குழந்தைங்களுக்கு. சரியா? அதுவரை எல்லாம் ஹேண்ட் சடன் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் ஹேண்ட் சடன் பண்ணிக்கோங்க. ஓகே, ABCDE ல உள்ள குழந்தை. இந்த கேள்வி பதில் சொல்லலாம். பஞ்ச பாண்டவர்கள் எத்தனை வருடங்கள் வனவாசம் சென்றனர்? ABCDE. ஓகே, ஆதர்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். பிரபுஜி 14 வருடங்கள். ஓகே, தன்யாஸ்ரீ நீங்க என்ன சொல்றீங்க? பிரபுஜி 14 வருடங்கள். பிரபுஜி சொல்லிருக்கீங்க. தீக்ஷா என்ன சொல்றீங்க? 14 வருடங்கள். பிரபு ஐஸ்வர்யா பாப்பா என்ன சொல்றீங்க? 13. பிரபுஜி 13 பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அஞ்ஞானம் அஞ்ஞான வாசம் பிரபுஜி. சரி சரி சரி. ஓகே, இப்ப ஆமா, நீங்க ஏன் ஸ்லோகம் சொல்லும் போது வரல ஐஸ்வர்யா? பிரபுஜி எனக்கு அந்த ஸ்லோகம் தெரியாது பிரபுஜி, நான் படிக்கல. கஷ்டமா இருந்ததா? அதனாலதான் நம்ம முத நாளே அனுப்பி விட்டுறோம். சரி, கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு குழந்தைங்க எல்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகேமா, நோ ப்ராப்ளம். இப்ப அபிஜித் சொல்லுங்க பாக்கலாம். பிரபு 13 வருடங்கள். 13 வருடம். 12 வருஷம் வனவாசம், அப்புறம் 1 வருடம் வந்து வேற ஒரு நாட்டுல பண்ணது. வருடம் சரியான. இப்ப அடுத்து இந்த எழுத்துக்கள்ல தொடங்கக்கூடிய குழந்தைகள் நீங்க இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம். பஞ்ச பாண்டவர்கள் காட்டில் இருந்த போது அவர்களை பார்க்க வந்த முனிவரின் பெயர் என்ன? பஞ்ச பாண்டவர்கள் காட்டிற்கு வந்த போது அவர்களை பார்ப்பதற்காக துரியோதனன் அனுப்பிய முனிவரின் பெயர் என்ன? பஞ்ச பாண்டவர்கள் காட்டில் இருந்த போது அவர்களை சந்திப்பதற்காக துரியோதனன் அனுப்பிய முனிவரின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கு யாரெல்லாம் நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா FGHIJ. ஓகே, காயத்ரி சொல்லுங்க பார்க்கலாம். துர்வாச முனிவர். துர்வாச முனிவர் சொல்லிருக்காங்க. கோபிகா என்ன சொல்றீங்க? பிரபு துர்வாச முனிவர். துர்வாச முனிவர். ஞானஸ்ரீ என்ன சொல்றீங்க? பா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. துர்வாச முனிவர் பிரபுஜி. துர்வாச முனிவர், நன்றி. ஹன்சிகா. ஹன்சிகா சபரி.
பிரபுஜி துருவாசர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா ஓகே இப்ப நம்ம ஆன்சர் பார்த்தறலாம் எல்லா ஆன்சரும் முடிங்க துருவாச முனிவர் என்பது மிக சரியான விடை அடுத்து கேள்வி யாருக்கு KLMNO KLMNO இந்த குழந்தைகளுக்கு வந்து கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம் பஞ்ச பாண்டவர்களில் கதாயுதத்தில் சிறந்தவர் யார் பஞ்ச பாண்டவர்களில் கதாயுதம் யுத்தத்தில் சிறந்தவர் யார் இந்த கேள்விக்கு நீங்க யார் ஆன்சர் பண்ணலாம் KLMNO பஞ்ச பாண்டவர்களில் கதாயுத யுத்தத்தில் மிக சிறந்தவர் யார் ஓவியா சேலம் சொல்லுங்க ஓவியா சேலம் பீமன் சொல்லிருக்காங்க கௌஷிக் பிரபு சொல்லுங்க பிரபு பிரபு ஓகே கருணேஷ் சொல்லுங்க பீமன் பிரபு ஓகே கன்யா சொல்லுங்க பீமர் ஓகே நம்ம இப்ப KLMNO உள்ள குழந்தைங்களதான் கூட்டம் அவங்க வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா உடனே ஏமாத்திட்டு உடனே மறந்து போயிட்டாங்க அது கோபிகா சரியான ஆளு கோபிகா ஓகே ஹேண்ட்ஸ் அப் ப்ளீஸ் ஓகே இந்த எழுத்து வந்து PQRST PQRST இந்த எழுத்துல உள்ள குழந்தைங்க இந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணலாம் பஞ்ச பாண்டவர்களில் வில்வித்தையில் சிறந்த வீரரின் பெயர் என்ன பஞ்ச பாண்டவர்களில் வில்வித்தையில் சிறந்த வீரரின் பெயர் என்ன இந்த கேள்விக்கு நீங்க PQRST எழுத்துக்கள்ல தொடங்கக்கூடிய குழந்தைகளா இருந்தா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் பிரக்னா ஹரே கிருஷ்ணா பிரபு கேக்குதுங்களா பிரபு கேக்குதுப்பா சொல்லுங்கப்பா அர்ஜுனன் தெரியுதுதாங்க ஓகே பிரேயாஸ்ரீ சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா பிரபு அர்ஜுனன் ஓகே ஸ்ரீமன் நாராயணன் என்ன சொல்றீங்க ஓகே ஷியாம் என்ன சொல்றீங்க பிரபு அர்ஜுனன் பிரபு தேங்க் யூ பிரபு சாய் மதேஷ் என்ன சொல்றீங்க அர்ஜுனன் ஓகே ஸ்ரீஜித் என்ன சொல்றீங்க அர்ஜுனன் ஓகே பவித்ரா என்னமா சொல்றீங்க பவித்ரா பாருங்க யா நான் சரியான விடையை சொல்றேன் நீங்க வந்து அர்ஜுனன் சொன்னீங்க இப்ப எல்லாருக்கும் என்ன ஆக போதுன்னு தெரியல விடை என்ன அப்படின்னா அர்ஜுனன் தான் சரியான விடை வெரி குட் அடுத்த கேள்வி பஞ்ச பாண்டவர்களில் ஈட்டி எறிதலில் மிக சிறந்தவர் யார் பஞ்ச பாண்டவர்களில் ஈட்டி எறிதலில் மிக சிறந்தவர் யார் பஞ்ச பாண்டவர்கள் ஈட்டி எறிதலில் மிக சிறந்தவர் யார் இது வந்து ஈட்டி சண்டையில ஓகே இந்த கேள்விக்கு வந்து UVWXYZ இந்த எழுத்துல உள்ள குழந்தைகள் நீங்க ஆன்சர் பண்ணலாம் UVWXYZ உள்ள குழந்தைகள் நீங்க ஆன்சர் பண்ணலாம் தயவுசெய்து மத்தவங்க எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிக்கங்க இதுல வந்து யார் வந்திருக்கா அப்படின்னா வம்சகரி வந்திருக்காரு வம்சகரி சொல்லுங்க பாக்கலாம் ஹரே கிருஷ்ணா பிரபு பிரபு யுதிஷ்டர் யுதிஷ்டர் சொல்லிருக்காரு யோகா சொல்லுங்க பாக்கலாம் பிரபு யுதிஷ்டர் யுதிஷ்டர் நீங்க சொல்லலாம்
பிரபு யுதிஷ்டர் ஓகே தன்சிகாவும் யுதிஷ்டர் சொல்லிருக்காங்க வேற யார் இந்த சீரியல்ல வர்றீங்களா யாருமே வரலை உள்ள குழந்தைய மூணு குழந்தைங்க தான் யோகா வம்சிகரி தன்சிகா ஓகே மூணு பேர் சொல்லிட்டாங்க இப்ப ஆன்சர் வந்து மாத்தி சொல்லிட்டாங்களே இந்த மூணு பேரும் இப்ப என்ன பண்றது வந்து மார்க் வாங்குவாங்க பார்த்தா மார்க் வாங்காம போயிட்டாங்களே ஆன்சர் என்னன்னா யுதிஷ்டர் தான் சரியான விடை மூணு குழந்தைகளும் சரியான பதில் சொல்லிருக்கீங்க வாழ்த்துக்கள் இப்ப இந்த கேள்வினா ரொம்ப அற்புதமான கேள்வி என்ன கேள்வினா இது வந்து கிருஷ்ணனோட பேர் ஓகேவா ஆனா இந்த கிருஷ்ணருக்கு என்ன எப்படி வந்துச்சு இந்த பேரு அப்படின்னு தான் சொல்லணும் வசுதேவரோட மகனாக பிறந்ததால் கிருஷ்ணருக்கு என்ன பேருப்பா வசுதேவருக்கு மகனாக பிறந்தனால கிருஷ்ணருக்கு ஒரு பேர் இருக்கு அது என்ன பேருப்பா சொல்லுங்க ஏபிசிடிஇல உள்ள குழந்தைகள் மத்தவங்க எல்லாம் ஹேண்ட்ஸ் ஆன் பண்ணிக்கங்க ஏபிசிடியில உள்ள குழந்தைகள் மட்டும் சொல்லுங்க வசுதேவருக்கு பிறந்தனால கிருஷ்ணருக்கு ஒரு பேர் இருக்கு அது என்ன பேருப்பா சொல்லுங்கப்பா ஏபிசிடிஇ திரும்ப ஆதர்சம் ஆதர்சம் சொல்லுங்க வாசுதேவ கிருஷ்ணர் பிரபு வாசுதேவ கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க தன்யாஸ்ரீ என்ன சொல்றீங்க என்னப்பா சொல்றீங்க அபிஜித் நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அபிஜித் பிரபு ஈரோடு ஈரோடு ஓகே ஓகே அபிஜித் ஈரோடு ஆன்சர் சொல்லலாம் வாசுதேவ கிருஷ்ணர் என்னப்பா போங்கப்பா நீங்க எல்லாம் நல்லா ஆன்சர் சொல்லுவீங்கன்னு கேட்டா நான் சொன்ன பதிலே நீங்க திரும்ப சொல்றீங்க வசுதேவர் கிருஷ்ண வசுதேவரோட மகன் பேர் தான் வாசுதேவன் சொல்றீங்க வாசுதேவன் சரியான விடையா ஆமா சரியான விடை வெரி குட் ஓகே குட் பாய்ஸ் குட் குட் கேர்ள்ஸ் ஓகே ரெண்டாவது கேள்வி யாருக்குன்னா எல்லாம் ஹேண்ட்ஸ் அடவுன் பண்ணிக்கோங்க ஹேண்ட்ஸ் அடவுன் பண்ணிக்கோங்க எல்லாரும் ப்ளீஸ் ஹேண்ட்ஸ் அடவுன் ப்ளீஸ் ஹேண்ட்ஸ் அடவுன் ஓகே ஹேண்ட்ஸ் அடவுன் சொல்லி மே பிரக்னா ஹேண்ட்ஸ் அடவுன் பண்ணல வெரி குட் ஓகே இப்போ இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுங்க அப்படின்னாக்கா எஃப் ஜி ஹைச் ஐ ஜே குழந்தைகள் நீங்க வந்து ஆன்சர் பண்ணலாம் ஓகே கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டியதால் அவரின் பெயர் என்னப்பா சொல்லுங்கப்பா கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினால அவருக்கு என்ன பெயர்ப்பா சொல்லுங்க எஃப் ஜி ஹெச் ஐ ஜே கே சாரி ஜே வரன் போதும் எஃப் ஜி ஹெச் ஐ ஜே இந்த இடத்துல உள்ள குழந்தைங்களை ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம் பிரக்னா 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 நீங்க வந்து பி ஃபார் பிரக்னா ஓகே ஹன்சிகா சொல்லலாம் பிரபுஜி பார்த்தசாரதி பார்த்தசாரதின்னு சொல்லியிருக்காங்க காயத்ரி என்ன சொல்றீங்க பிரபுஜி பார்த்தசாரதி ஓகே ஞானஸ்ரீ என்னமா சொல்றீங்க பிரபுஜி பார்த்தசாரதி பிரபுஜி கருணேஷ் என்னப்பா சொல்றீங்க பார்த்தசாரதி ஓகே சென்னையில இருந்து ஹரீஷ் ஹரீஷ் சொல்லுங்க ஹரீஷ் நீங்க பார்த்தசாரதி போய் போயிருக்கீங்களா சென்னையில ஓகே ஹர்ஷிதா ஹர்ஷிதா சொல்லுங்க ஓகே ஹர்ஷிதா ஓகே இந்த இந்த கேள்வி யாருன்னா ஆன்சர் சொல்லலாம்னா எஃப் ஜி ஹெச் ஐ ஜே ஓகே கோபிகா சொல்லுங்க பார்த்தசாரதி பிரபு
கர்ணிகா கத்தக்கூடாது, தீக்ஷா மைக் க்ளோஸ் பண்ணுங்க. ஓகே கோபிகா ஆன்சர் சொல்லுங்கம்மா, டைம் ஆறுது. கோபிகா பிரபு பார்த்த சாரதி, பிரபு பார்த்த சாரதி. நான் என்ன அர்ஜுனோட தேரோட்டி தானே சொன்னேன், நீங்க என்னமோ சொல்றீங்க பார்த்த சாரதி. ஆமா சரியான விடியதான், பார்த்த சாரதி. ஏன்னா அர்ஜுனனுக்கு பார்த்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால, பார்த்தனுக்கு தேரோட்டி என்னால பார்த்தனுக்கு சாரதியா இருந்தனால பகவானு பேரு பார்த்த சாரதி. வெரி குட் ஆன்சர் கரெக்டா சொல்லிருக்கீங்க. இப்ப அடுத்த கேள்வி யாரு தெரியுமா? KLMNO. நீங்க எல்லாம் ஹேண்ட்ஸ் அடவுன் படிக்கணுமா, பிளீஸ் ஹேண்ட்ஸ் அடவுன் படிக்கங்க. இப்ப யாருக்கெல்லாம் ஆன்சர் அப்படின்னாக்கா ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா KLMNO. KLMNO இந்த எழுத்துக்கள் உள்ள குழந்தைங்க நீங்க சொல்லலாம். பசுக்களை பராமரிப்பவர் என்பதால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர்? பசுக்களை பராமரிப்பவர் என்பதால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர்? பசுக்களை பராமரிப்பவர் என்பதால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர்? இந்த கேள்விக்கு KLMNO இந்த இடத்துல உள்ள குழந்தைகள் நீங்க சொல்லலாம். லக்ஷ்மி ஸ்ரீ டான் கையெழுத்திட்டாங்க. லக்ஷ்மி ஸ்ரீ சொல்லுங்க. கோபாலகிருஷ்ணன் பிரபு. கோபாலகிருஷ்ணன். ஓகே நிரஞ்சன் சொல்லுங்க. கோபாலன் பிரபு. கோபாலன் சொல்லிருக்காங்க. ஓவியா என்ன சொல்றீங்க? கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன் சொல்லிருக்காங்க. கருணேஷ் நீங்க அடுத்த அடுத்த கேள்விக்குதான் நீங்க வரணும். என்ன பிரபு ஏமாத்த பாக்குறீங்களா? இல்ல இந்த கேள்விக்குதான். ஓகே கருணேஷ் சொல்லுங்க. கோபாஷ்டமி. என்னது என்னது? கோபாலகிருஷ்ணன். ஓகே ஆன்சர் பார்த்தோம்னா கோபாலன், கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறது சரியான விடை. ஏன் அப்படின்னா கோ அப்படின்னா பசு அப்படின்னு, அதே சமயத்துல கோபாலன் இன்னொன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கோ கோ பிராமண ஹிதாயச்ச, பிராமணர்களையும் பகவான் ரசிப்பாங்க. ஓகே எல்லா ஹேண்ட்ஸ் அடன் பண்ணிக்கலாமா. கிருஷ்ணர் தேவகி மாதாவின் குழந்தையாக பிறந்ததால் அவருக்கு என்ன பேருமா? தேவகி மாதாவின் குழந்தையாக பிறந்ததால கிருஷ்ணருக்கு என்ன பேருமா சொல்லுங்க. ஓகே இது நீங்க யார் ஆன்சர் பண்ணணும்னா பி கியூ ஆர் எஸ் டி உள்ள குழந்தைங்க ஆன்சர் பண்ணணும். பி கியூ ஆர் எஸ் டி. ஓகே இப்ப வாங்க பி பார் ரத்னா வாங்க. பி கியூ ஆர் எஸ் டி. ஷியாம். ஷியாம் சொல்லலாம். தேவகி மைந்தன். தேவகி மைந்தன். ஓகே அப்புறம் பிரபு நான் இன்னொன்னு சொல்லணும். சொல்றீங்க சுதர்சன் அஜய். பிரபுஜி தேவகி நந்தனன். தேவகி நந்தன். ஆ நந்தனமா, நந்தனம் சென்னையில ஒரு ஏரியா. ஓகே ஆனா நீங்க தேவகி நந்தன் சொல்லியிருக்கீங்க. ஓகே அது சரியான விடையான்னு பாக்கலாம். பிரக்னா வந்துட்டாங்க. பி பார் பிரக்னா வந்துட்டாங்க சொல்லுங்க. பிரபு தேவகி நந்தன். ஹரே கிருஷ்ணா பிரபு தேவகி நந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஸ்ரீமன் நாராயணன் என்ன சொல்றீங்க? பிரபு தேவகி நந்தன். ஓகே ஸ்ரீஜித் என்ன சொல்றீங்க? ஸ்ரீஜித் ஈரோடு. ஈரோட்ல இருந்து ஸ்ரீஜித் கலந்துருக்காங்க. சவுண்ட் கேக்கல ஸ்ரீஜித். ஓகே தேவகி நந்தன் தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. பிரேயா ஸ்ரீ நீங்க என்ன சொல்றீங்க? இது யார் சொன்னது பதில்?
ஓகே பரணிகா பரணிகா பிரபு தேவகி நந்தன் தேவகி நந்தன் ஓகே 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 எடுத்துட்டாச்சு பிரபு தேவகி நந்தன் தேவகி நந்தன் பரணிகா வந்திருக்கீங்களா பரணிகா பரணிகா வந்திருக்கங்களா பிரபு கிளாஸ் கவனிக்கங்க பிரபு ஓகே ஆன்சர் வந்து நிறைய குழந்தைகள் தேவகி நந்தன் சொல்லிருக்காங்க தேவகி நந்தன் என்பது மிக சரியான விடை ஓகே இப்போ எல்லாம் பாட்ட போறீங்க எல்லாம் ஹேண்ட் சைட் ஆன் பண்ணுங்க எல்லாம் ஹேண்ட் சைட் ஆன் பண்ணுங்க ஓகே இந்த கேள்விக்கு யாரெல்லாம் நீங்க ஆன்சர் பண்ணலாம்னா U V W X Y Z இந்த எழுத்து உள்ள குழந்தைங்க நீங்க ஆன்சர் பண்ணலாம் யார் யாரு U V W X Y Z ல உள்ள குழந்தைங்க இந்த கேள்விக்கு ஆன்சர் யசோதாவின் மகனாக தோன்றியதால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர் யசோதாவின் மகனாக இருந்ததால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர் யசோதாவின் மகனாக கிருஷ்ணர் இருந்ததால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர் இந்த கேள்விக்கு UVWXYZல உள்ள குழந்தைங்க நீங்க ஆன்சர் பண்ணலாம் ஓகே இதுதான் கடைசி கேள்வி இந்த வருடம் ஆறாம் ஆண்டு இரண்டு சிறுவன் நிகழ்ச்சிக்கான பயிற்சி முகாம் 2021 கடைசி கேள்வி ஓகே ஆன்சர் யார் சொல்றாங்க வருண் சொல்லுங்க பிரபு க்வெஸ்சன் பிரபு க்வெஸ்சன் வந்து யசோதா தேவிக்கு மைந்தனாக பிறந்ததால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர் வாசுதேவன் சரி ஓகே வேற யார் சொல்றாங்க வாசுதேவர் ஓகே நீங்க சொன்ன விடிய நம்ம எடுத்துக்கிட்டாச்சு ஜாரா சொல்லுங்க யோகா யோகா சொல்லலாம் யசோதா நந்தன் தன்சிகா யசோதா பிரபு சொன்னேன் யசோதாவோட மகனாக பிறந்ததால் கிருஷ்ணருக்கு என்ன பெயர் குழந்தைங்களுக்கு படமா கொடுத்திருந்தோம் அதுதான் நீங்க வரைய வேண்டிய ஓவிய பயிற்சி சரியா கதாயுதம் சரியா அதனால திரும்பவும் குழந்தைகளுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம் 5, 6, 7, 8 வயசுல உங்களுக்கு குழந்தைகள் முதல் லெவல்ல படிக்கிறீங்க உங்களுக்கான இந்த பகவத்கீதை போட்டி என்ன அப்படின்னாக்கா 1 முதல் 10 ஸ்லோகங்களை நீங்க வந்து பாடி அனுப்பணும் ஒரு வீடியோ பதிவாக அது இருக்கணும் உங்களுக்கு வந்து 2 நாள் டைம் இருக்கு நாளைக்கு 4 கழிச்சு அது மாதிரி லெவல் 2 9, 10, 11 வயசுல உள்ள குழந்தைகள் நீங்க லெவல் 2 காம்படிஷன்ல போட்டி போடலாம் உங்களுக்கான போட்டி 1 முதல் 10 ஸ்லோகங்களை ஸ்லோகம் மற்றும் மொழிபெயர்ப்போட சேர்த்து நீங்க பாடி ஒரு வீடியோ பதிவா அனுப்பணும் ஓகே 3rd லெவல்ல உள்ள குழந்தைங்க யார் யாருன்னா 12 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்க எல்லாருமே 3rd லெவல்ல உள்ள குழந்தைகள் நீங்க இந்த 15 ஸ்லோகங்களையுமே நீங்க பாடி அதுக்கான மொழிபெயர்ப்பை சொல்லி ஒரு வீடியோ பதிவா அனுப்பணும் உங்களுக்கு 4 நாள் டைம் நீங்க சீக்கிரமா இந்த வீடுகளை எல்லாம் நீங்க இந்த ஸ்லோகங்களெல்லாம் பாடி அடியனோட நம்பருக்கு நீங்க அனுப்பணும் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் மார்க் எல்லாம் போட்டுட்டு யார் வந்து முதல் 3 இடங்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் கலந்துகிட்ட எல்லாருக்குமே கலந்து கொண்டதற்கான சான்றிதழும் அனுப்பி வைக்கப்படும் அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுக்கு அடுத்து நம்மளோட இந்த பயிற்சி முகாம் குழந்தைகளுக்கான சிறுவர் பயிற்சி முகாம் இன்னையோட முடியுது ஆனா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே பக்த பிரலாத பாடசாலை வழங்கும் ஆன்மீக நிகழ்ச்சி இந்த சிறுவர் நிகழ்ச்சி வந்து
எப்போதும் போல 10 மணிக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதே ஜூம் மீட்டிங்ல நடக்கும். அதுக்கான மீட்டிங் ஐடி அது வந்து உங்களுக்கு சனிக்கிழமை ஈவினிங்கே உங்களுக்கு அனுப்பப்படும். அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அனுப்பப்படும். அதுல நீங்க கலந்துக்கலாம். அதுலயும் இந்த மாதிரியான சிறுவர் நிகழ்ச்சி இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுக்கப்படும். அது மாதிரி ஆன்மீக கதைகள் சொல்லப்படும். அது மாதிரி நீதி கதைகள் இருக்கும். அதுல வந்து இந்த மாதிரி டிராயிங், இந்த மாதிரி க்வெஸ்சன் ஆன்சர், அந்த மாதிரி ஹோம் ஒர்க்லாம் எதுவும் கிடையாது. அதுல வந்து வினாடி வினா நிகழ்ச்சி இருக்கும். இந்த மாதிரியான சிறப்பு நிகழ்ச்சிகள் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சிகளும் இருக்கு. இதுல கலந்து கொள்ளணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியிலையும் நீங்க வந்து கலந்து கொள்ளலாம். அப்புறம் இன்னையில இருந்து நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா எப்ப நமஸ்காரம் பண்ணீங்க அந்த டைமை வந்து நீங்க தனியா குரூப்ல போட்டு விடணும். சரியா குழந்தைங்களே? ஆனா இதுவரையிலும் யாருமே நீங்க அனுப்பவே இல்லை. ஆனா நீங்க இன்னில இருந்தே அதை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். சரியா? காலையில யாருக்குதான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் கொடுக்குறான்னு பார்ப்போமே. குழந்தைங்கள யாருதான் அப்பா அம்மாவுக்கு முதல் நமஸ்காரம் பண்றீங்க அப்படின்னு பாக்கலாம். நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டீங்க அப்பா அம்மாவுக்கு அப்படின்னாக்கா நான் நமஸ்காரம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டுருவோம். ஏன்னா நம்ம நம்மளோட முதல் வேலையே அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்மளோட அதுக்கடுத்து பகவானுக்கு போய் சேவைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? ஏன்னா அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாம பகவான்கிட்ட வந்து பகவான் நம்மளுக்கு எப்படி தெரியும்? மாதா பிதா குரு தெய்வம். சரியா? அம்மாதான் அப்பாவை காட்டுறாங்க, இவங்கதான் உங்க அப்பா அப்படின்னு சொல்லி அப்பதான் என்ன பண்றாரு, நம்மளை கூட்டிட்டு போய் ஒரு குருட்ட விடுறாரு. சரி நீ வந்து நல்ல விஷயங்களை கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப குரு என்ன பண்றாரு, இவர் தான் பகவான், பகவான் சேவை பண்ண வேண்டியதுதான் உன்னோட நித்திய கடமை அப்படின்றது ஞானத்தை கொடுக்குறாரு, நல்ல அறிவை கொடுக்குறாரு. அதனால அப்பா அம்மா வந்து நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவங்க. அவங்கள திருப்திப்படுத்துறது நம்மளோட சின்ன குழந்தைகளோட முதல் கடமையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ரொம்ப சந்தோஷம் குழந்தைகளை, நம்ம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியில சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா.